வெல்கம் டு வீக் 6க்கான ஒர்க் அவுட். கடந்த ஒரு வாரமா எனக்கு காஃப் இருந்ததால எந்த ஒரு ஒர்க் அவுட்டுமே நான் பண்ணல. டோட்டலா ரெஸ்ட் டேவாவே எடுத்துக்கிட்டேன். இந்த வாரம் எனக்கு உடம்பு டோட்டல் ரெக்கவர் ஆயிருச்சு. ஆனாலும் மைனர் அமௌண்ட் காஃப் இருக்கிறதால சரி இன்னைக்கு ஒர்க் அவுட் பண்ணிடுவோம்னு போனேன். பட் அங்க தான் கிடைச்சது ஒரு சர்ப்ரைஸான ஒரு ட்விஸ்ட். என்னன்னு பார்த்தீங்கன்னா, போன வாரம் நீங்க பார்த்திருப்பீங்க என்னோட பெஞ்ச் பிரஸ் மூவ்மெண்ட் வந்துட்டு ஈசென்ட்ரிக்ல நல்லாவே இம்ப்ரூவ் ஆனுச்சு. இந்த வாட்டி என்னால அதை சஸ்டெயின் பண்றதுக்கே ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு. ஏன்னா பிரீத்திங் விடுறதுக்கு ரொம்பவே ஸ்ட்ரகிள் பண்ணதால இதுலேயே புரிஞ்சிருக்கும் ஒரு மனுஷனுக்கு ஒர்க் அவுட் பண்றதுக்கு பிரீத்திங் எவ்வளவு முக்கியன்றது. ஸோ ஸ்குவாட் பண்ணும்போது என்னால் முடியல, பாதியிலே ஒர்க் அவுட் ஸ்டாப் பண்ணிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பி போயிட்டு நாளைக்கு பார்ப்போம்.